ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரோச் காஸ் யூடியூப் சேனல். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரா மோட்டார்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஆக்சுவலாக நம்ம இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கோடாவில் ரீசெண்டாக நமக்கு வந்து லான்ச் ஆகிருக்கக்கூடிய ஒரு வேரியண்ட் தான் ஸ்லாவியா. ஸோ அந்த ஸ்லாவியா வேரியண்ட்டை வந்து ரிவ்யூ பண்ணி அதோடைய அவுட்லுக் எப்படி இருக்குது, ஆல்சோ அதோடைய இன்டீரியர் எப்படி இருக்குது அண்ட் அதோடைய ஃபீச்சர்ஸ் என்ன அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நம்ம அந்த ஸ்லாவியா காரோடைய எக்ஸ்டீரியர் லுக், வாக் அரவுண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஸ்கோடா ஸ்லாவியா உடைய எக்ஸ்டீரியர் வியூ. ஸோ இந்த கார் வந்து இப்போ வந்து லான்ச் ஆகிருக்குது. ஸ்கோடா வேரியண்ட்டில் வந்து லான்ச் ஆகிருக்கிற ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர்ட் கார். ஸோ இந்த கார் ஆக்சுவலாக வந்து எதை ரீப்ளேஸ் பண்ணியிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கோடா ரேபிட் கார் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த ஸ்கோடா ரேபிட் காரை ரீப்ளேஸ் பண்ணி இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆகிருக்கக்கூடிய கார் தான் இந்த ஸ்கோடா ஸ்லாவியா. ஓகேங்களா? ஸோ இந்த கார் வந்து இப்போ வந்து நாகர்கோயிலில் கலியங்காடு அப்படிங்கிற பிளேஸில் வந்து ஆரா மோட்டார்ஸ் அப்படிங்கிற அந்த ஷோரூமில் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த ஷோரூமுடைய அட்ரஸ் அண்ட் கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளமாக வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த காருடைய வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் தான். ஓகேங்களா? ஸோ அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்லோப்பியா வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? நார்மல் கார் மாதிரி இல்லாமல் ஆக்சுவலாக அதோடைய ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு வந்து மிடில் ஆஃப் தி கார் ஸ்டார்ட் ஆகி அப்படி கொஞ்சம் ஸ்லோப்பியா பார்க்குறதுக்கே நல்ல ஒரு லுக்கை வந்து கொடுக்கும். அதுபோக உங்களுக்கு வந்து டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு எலக்ட்ரானிக் சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. நம்ம சுவிட்சிங் மூலமாக இன்டீரியர் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுவும் ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்குது. இதே அந்த ஃபினிஷிங் வந்து அந்த ஸ்லோப்பி அந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு பேக் சைட்லேயும் வந்துடும். ஸோ அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு கிளியராக தெரியுது. அவ்வளோ ஸ்லோப்பியாக நீட்டாக பேக் சைடில் அந்த வியூ வந்துடும். அது போக உங்களுக்கு வந்து இந்த கிளாஸ் சைடில் பார்த்தீங்கன்னா, அந்த சைடில் இருக்கிற கிளாஸஸ் பார்த்தீங்களா, அதோடைய அந்த பார்டர்ஸ் பாருங்கள். ஸோ அந்த பார்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஒரு சில்வரிஷ் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் வந்து அந்த காருடைய சைடு ஃபுல்லும் வந்து வந்துடும். ஓகேங்களா? அப்புறம் வந்து பவர் மிரர்ஸ் எல்லாமே இந்த காரில் இருக்குது. நார்மலாக இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இது போக இதோடைய பேக் வியூ பார்க்கலாம். இதோடைய பேக் வியூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பேக்கில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கோடா அப்படிங்க அவங்க கொடுத்துருக்க அந்த லோகோ பாருங்கள். தனித்தனியாக அந்த லெட்டர்ஸ் வந்து தனித்தனியாக ஃபுல்லும் வந்து கவர் ஆகிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அந்த பேக்கில் இருக்கிற அந்த டிக்கி போர்ஷன் ஃபுல்லும் வந்து அந்த ஸ்கோடா அப்படிங்கிற அந்த லோகோ வந்து கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்க தான் இதோட கூடிய ஸ்பெஷல் டிசைன், ஆல்சோ ஸ்டைல்னு சொல்லலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து இந்த டெயில் லேம்பு தான். அந்த டெயில் லேம்ப் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டலின் சி டைப் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு யூனிக்கான ஒரு லுக்கை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ஆல்சோ வந்து ஒரு யூனிக் டிசைன்னு சொல்லலாம். இந்த பூட் ஓப்பனிங் பாருங்கள். இது வந்து ஒன் டச் ஓப்பனிங். ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஒரு ஃபீச்சர் வந்து இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பூட் ஸ்பேஸு. பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 521 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அந்த ஸ்பேஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஓம்னி பஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சென்டரில் வந்து கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா பூட் ஸ்பேஸு. அந்த மாதிரி அவ்வளோ மாதிரி ஒரு குகை மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம நிறைய லக்கேஜஸ் வந்து இதுக்குள்ளே அக்யூமுலேட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் இந்த காரில். அடுத்த ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் லாக்கிங் வந்து ஒரு சுவிட்ச்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஹேண்டில் இருக்கிற சுவிட்சை வந்து ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக லாக் ஆகி மிரர் வந்து ஃபோல்ட் ஆகும். அது மறுபடியும் ப்ரெஸ் பண்ணும்போது அன்லாக் ஆகி மிரர் வந்து அன்ஃபோல்ட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரில் இன்டீரியர் நான் இப்போ வந்து உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ இதில் என்னென்ன இருக்குது, என்ன பெனிஃபிட்ஸ் உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு கம்ஃபர்ட்னஸ் வந்து ஃபீல் ஆகுது. ஹெட் ரெஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ ஹைட் உள்ளவங்கனாலும் உட்காந்துக்கலாம். ஹைட்டாக இருக்கிறவங்க உட்கார்றதுக்கும் கன்வீனியண்டாக அந்த ஹெட் ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது போக இந்த காரில் கூட ஒரு யூனிக் ஃபீச்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சீட்டில் வந்து அவங்க கோட் பண்ணக்கூடிய அந்த லெதர் கவர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். ஓகேங்களா? ஏன்னா அந்த சீட்டில் அவங்க வந்து கோட் பண்ண இனிஷியலாகவே டிஃபால்ட்டாகவே உங்களுக்கு வந்து ஒரு லெதர் கவர் வந்து அட்டாச் ஆகி தான் வருது. லெதர் கவரில் என்ன ஒரு யூனிக்னஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த பர்ஃபரேஷன்ஸ், அதாவது அதில் இருக்கக்கூடிய ஹோல்ஸ், மைல்டாக வந்து ஹோல்ஸ் இப்போ கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. சீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹோல்ஸ்னால அந்த பர்ஃபரேஷன்ஸ்னால உங்களுக்கு வந்து ஒரு ஏர் சர்க்குலேஷன் வந்து குயிக்காக வந்து கிடைக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற காரில் நீங்கள் வந்து உட்காந்துருக்கும் போது ஏசி போட்டிருந்தா கூட உங்களுக்கு முதுகு வந்து ரொம்ப வேர்க்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய அந்த பர்ஃபரேஷன்ஸ்னால அந்த வேர்வை வந்து உங்களுக்கு வந்து வராது. ஏன்னா வந்து அந்த ஏசியுடைய சர்க்குலேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பேக் சைட்லேயும் வந்து கிடைக்கும்போது ஏர் சர்க்குலேஷன் பர்ஃபெக்டாக இருக்கும். இது போக இவங்க வந்து இந்த ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகேங்களா. அதில் கூட அந்த பட்டன்ஸ் பாருங்கள், அந்த சுவிட்சிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டச்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்ற காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாப் மாதிரி இருக்கும். ஓகேங்களா. ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை. உங்களுக்கு வந்து நீங்கள் டச் பண்ணி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அந்த ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்து நீங்கள் டச் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு இதை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த யூனிக் டிசைன் பார்த்தீங்கன்னா, இது இவங்க கொடுத்துருக்க அந்த டச் ஸ்க்ரீன் தான். வேறு எந்த கார்லையும் பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே பெருசாக இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. ஓகேங்களா. ஸோ ட்ரைவ் பண்ணுறவங்களும் பார்க்குறதுக்கு வசதியாக அந்த டச் ஸ்க்ரீன் வந்து கொஞ்சம் எலிவேட்டடாக அவங்க கொடுத்துருக்கு தான் இதில் கூட இன்னொரு யூனிக்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா. ஆல்சோ இவங்க கொடுக்குற ஸ்டீரிங் வீல் பாருங்கள், அந்த ஸ்டீரிங் வீல் வந்து உடைய அந்த டிசைன், அந்த ஸ்லீக்கி டிசைன் வந்து சூப்பராக இருக்குது. ஆல்சோ அந்த லெதர் ஃபினிஷும் பக்காவாக இருக்குது. வேறு எந்த காஸ்ட்லையும் இந்த ஒரு டிசைனை நீங்கள் வந்து பார்க்க முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. வித் லோகோவோட வந்துடும். ஓகேங்களா. ஆக்சுவலாக இது வந்து இந்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லாவியா வந்து ரேப்பிடுக்கும் ஆக்டோவியா இடப்பட்ட ஒரு வேரியன்ட் சொல்லலாம். ரேப்பிடுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஓகேங்களா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேண்ட் ரெஸ்ட் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? ஹேண்ட் ரெஸ்ட் எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து இது கையில் வச்சுக்கலாம். ஆல்சோ இதுக்குள்ளாரையும் உங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, தெரியுதா? ஓகேவா. ஸோ நல்லா இருக்குது. அந்த பாக்ஸ்லேயும் நீங்கள் ஏதாவது திங்ஸ் வச்சுக்கலாம். அண்ட் அது போக உங்களுக்கு வந்து டேஷ்போர்டு கொடுத்துருக்காங்க. அந்த டேஷ்போர்ட்லையும் ஏதாவது திங்ஸ் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். டேஷ்போர்டு வந்து அவ்வளோ ஒரு நியர்லி ஹாஃப் ஆஃப் தி போர்ஷன் ஆஃப் தி காரையும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு டேஷ்போர்டு வந்து லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ரைட் சைட்லையும் நல்ல ஒரு டேஷ்போர்டு கொடுத்துருக்காங்க. ஏசி வென்ட்ஸ் பாருங்கள், ஏசி வென்ட்ஸும் வந்து ரொம்பவே யூனிக்காக இருக்குது. மற்ற கார் மாதிரி இல்லாமல் இதில் ரொம்பவே யூனிக்காக இருக்குது. ஓகேங்களா. இந்த காரில் வந்து என்ன இருக்கக்கூடிய சில தனித்துவமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏர் பியூரிஃபையர் அதில் சென்டரில் கொடுத்துருக்காங்க. நாப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து டச்லேயே வந்து வந்துடும். அப்புறம் வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒயர்லெஸ் சார்ஜர் அதுவும் கொடுத்துருக்காங்க. வெண்டிலேட்டட் ஏசியோடைய கண்ட்ரோல் வந்து உங்களுக்கு வந்து சீட்ஸ் பக்கத்துலேயே வந்துடும். ஸோ அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக அதை இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். சீட்ஸ் வந்து வெண்டிலேட்டட் சீட்ஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த ஏசி வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். அது வந்து டிரைவர் அண்ட் கோ பேசஞ்சர் 2 பேத்துக்குமே அந்த சுவிச்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி சென்ட்ரல் லாக்கிங் ஃபெசிலிட்டி, சென்ட்ரல் லாக்கிங் பட்டனும் உங்களுக்கு வந்து இதிலே வந்துடும். அப்புறம் இது என்ன பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஷ்போர்டு யூனிக்னஸ், அதோட தனித்துவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் கூட அந்த ஸ்டீப் டிசைன் தான். அந்த ஸ்டீப் டிசைன் அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏதாவது பொருட்கள், ஏதாவது திங்ஸ் ஏதாவது வச்சிங்கன்னா அந்த திங்ஸ் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஏற்றத்தில் போகும்போது கீழே விழாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்குறது இந்த ஸ்பீடோமீட்டர் டிசைன், அதோடைய கண்ட்ரோல்ஸ். அந்த கண்ட்ரோல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டியரிங் வீல்லே வந்துடும். நீங்கள் பார்க்குறீங்க, அந்த சுவிச்சஸ் நம்ம ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக அந்த வேரியேஷன்ஸ் வந்து நடக்குது. ஸ்பீடோமீட்டர் அப்புறம் அந்த டைம் எல்லாமே நம்ம சேஞ்ச் ஆகிற ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டியரிங் வீல்லே வந்துடும். இது நம்ம சேஞ்ச் ஆகிறது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து தான் இருக்கீங்க. அதே மாதிரி அதில் இருக்கிற இந்த சில்வரிஷ் நாப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாபை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக இதில் கூட செட்டிங்ஸையும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி அந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். இது ஒரு தனித்துவமான விஷயம் இந்த காரில். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இன்டீரியரில் பேக் சைடில் உட்காந்துருக்குறோம். ஸோ பேக் சைட் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஹெட் ரெஸ்ட் வந்து அருமையாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இது போக உங்களுக்கு வந்து ஹேண்ட் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஹேண்ட் ரெஸ்ட் வந்து வித் கப் ஹோல்டர்ஸோட வந்துடும். ரியர் ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏசி வென்ட்ஸ் கூடவே 2 டைப் சி போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் வந்து சார்ஜ் வந்து போடணும் போட்டுக்கலாம். ஓகேங்களா. ஸோ லெதர் சீட்டோட சேர்ந்து நம்ம வந்து திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு 2 ஸ்லாட்ஸ் வந்து வருது பார்த்தீங்களா. அது கூடவே எக்ஸ்ட்ராவாக வந்து உங்களுக்கு மொபைல் ஃபோனை வந்து வச்சுக்கிறதுக்கு ஒரு ஸ்லாட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சார்ஜ் போட்டு அதில் வைக்கிறதுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா. எல்லா கார்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஹெட் ரெஸ்ட் தான் வரும். சென்ட்ரல் இருக்கவங்களுக்கு அந்த ஹெட் ரெஸ்ட் வந்து வராது யூஸ்வலாக. ஆனால் இதில் வந்து சென்ட்ரல் இருக்கிறவங்களும் ஹெட் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அருமையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. மற்ற காசு மாதிரி இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருக்குது, ஒரு யூனிக்காக இருக்குது மற்ற காசை கம்பேர் பண்ணும்போது. இதில் இன்னொரு யூனிக்கான ஒரு ஃபீச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஃபோல்டபுள் சீட்ஸ் தான். சீட் வந்து எவ்வளோ ஃபோல்ட் ஆகுது அப்படிங்கிறத நீங்களே பார்க்குறீங்க. இதில் கொடுத்துருக்கூடிய அதர் ஃபீச்சர், இன்னொரு ஃபீச்சர் இம்பார்ட்டண்ட்டாக அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், அது வந்து ஐசோஃபிக்ஸு, சைல்டு சேஃப்டி ஐசோஃபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஸ்லாட் மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு. அதில் வந்து நம்ம ஏதாச்சும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி சேஃப்டி, அதாவது நம்ம குழந்தைங்க யாராவது ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட சேஃப்டிக்காக இந்த ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்கிறது தான் இதில் கூடிய ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம்.
வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். ஸ்கோடா ஸ்லாவியா காரோடைய வேரியண்ட் வந்து எப்படி இருக்குது, அதோடைய ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்னும் வந்து நிறைய வீடியோஸ் வந்து நான் சேனலில் வந்து போடுவேன். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக நான் வீடியோ போட்டு தான் வரும். ஸோ யூஸ்ட் கார்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் சரி தான், இல்லை வந்து ரீசெண்டாக லான்ச் ஆகிற கார்ஸோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நான் வீடியோவாக போடுவேன். ஸோ உங்களுக்கு தேவையான பட்ஜெட் காரை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் என்னுடைய வீடியோஸ். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.